ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் ASW தமிழ். ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பேரட் ஃபிஷ்ஷை வச்சு ஃப்ளவரான க்ரூம் பண்ண முடியுமா அப்படி சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க ஃப்ளவரான் கூட பேரட் ஃபிஷ்ஷஸ் இருக்கிற மாதிரி. ஸோ அது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, அதனால் க்ரூமிங் நடக்குமா, இதனால் ஃப்ளவரானுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பேரட் ஃபிஷ்ஷஸ் எதனால ஃப்ளவரான் கூட கம்பாஸ் கூட விடுறாங்கன்னா அதோட ஃபுல் பொட்டன்ஷியல் பார்க்கறதுக்காக தான் விடுறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளவரான் ஃபிஷ் அந்த ரெட் பேரட் ஃபிஷ்ஷை பார்த்து நல்லா அந்த கலர் அட்ராக்ட் ஆகிட்டு உள்ள ஒரு ஃபிஷ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஃபுல் பொட்டன்ஷியல் காமிக்கும். சில ஃப்ளவரான் போயிட்டு நல்லா அடிக்கும், சில கம்பாஸ் போயிட்டு அடிக்கும். அதுக்கப்புறம் அது உடம்புல இருக்க கலரை நல்லாவே என்ஹான்ஸ் பண்ணி காட்டும் அந்த பேரட் க்ரூம் பண்ண போற ஃபிஷ்ஷஸ்க்கு. இப்போ நீங்க கம்ஃபா எடுத்துக்கிட்டீங்கன்னா அது கூட போடுறப்ப நல்லா ஒரு ரெட் டோன் நல்லாவே தெரியும் ஆரம்பிக்கும். உங்க ஃபிஷ் நல்லாவே ஃபிளேர் பண்ணிட்டு நல்லா அக்ரெசிவா ஒரு டான்ஸ் மாதிரி ஆடும். அந்த ஃபிஷ்ஷுக்கு முன்னாடி அதோட ஃபுல் பொட்டன்ஷியல் காமிக்கும். அதனாலதான் பேரட் ஃபிஷ்ஷஸ் யூஸ் பண்றாங்க. இது பாத்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் இந்த ஃபிஷ்ஷஸ் வாங்க வரப்ப இல்ல காம்படிஷனுக்கு எடுத்துட்டு போறப்ப இல்லனா ஒரு போட்டோ பர்பஸ், வீடியோ பர்பஸ், இப்போ சேல் பர்பஸ்க்கு நிறைய பேர் வீடியோஸ் இருப்பாங்க. இப்படி எடுக்கிறப்பதான் இந்த பேரட் ஃபிஷ்ஷஸ் விடுவாங்க. ஸோ ஃப்ளவரான் கூட கம்ஃபா கூட பேரட் ஃபிஷ்ஷஸ் ஒரு டேங்க் மேட்டா விடலாம். ஸோ நான் அடுத்த வீடியோல ஒரு டேங்க் மேட்ஸ் ஃப்ளவரானுக்கு என்னென்ன போடலாம்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்றேன். ஸோ இதுக்காக தான் ஃப்ளவரான் கூட பேரட் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்படி பேரட் யூஸ் பண்றப்போ அதோட ரெட் கலர் டோன் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் ஃபேட் ஆயிட்டு இருப்பாங்களா, ஃபேடஸ் வெரைட்டிஸ், கோல்டன் பேஸ், அப்புறம் SRM இவங்க கூட எல்லாம் போட்டீங்கன்னா ஃபேடிங் ப்ராசஸ் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் நான் பண்ணது கிடையாது. ஸோ இப்படி பண்றப்போ ஒரு ஃபுல் அக்ரெசிவா அந்த ஃப்ளவரான் டெய்லியும் அந்த பேரட் ஃபிஷ்க்கு காமிக்கும். ஸோ நீங்க பேரட் வாங்கி நானும் இது மாதிரி க்ரூம் பண்ண போறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு half an hour நீங்க விடலாம். ஒரு பார்ட்டிஷன் போட்டு விடலாம். இல்லைன்னா நீங்க அப்படியே கூட விடலாம். உங்க ஃப்ளவரான் கடிக்காம பாத்துக்கோங்க. நீங்க கூடயே இருந்தீங்கன்னா அவ்வளவா பக்கத்துல இருந்தீங்கன்னா பாத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கடிக்காது. ஸோ அது மாதிரி நீங்க மெயின்டைன் பண்ணலாம். டெய்லி பேரட் ஃபிஷஸ் இப்படி கடி வாங்குச்சுன்னா அதுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிட்டு சிலது இறந்துரும், சிலது டிசீஸ் ஃப்ளவரானுக்கே பரவும். ஸோ இப்படி பேரட் ஃபிஷ் வாங்குறப்போ ஒரு நடுவுல ஒரு கிளாஸோ இல்ல ஒரு மெஷ்ஷோ அது நடுவுல நீங்க பேரட் ஃபிஷஸ் போட்டு உங்க ஃபிஷ் க்ரூப் பண்ணலாம். இல்லைன்னா தனியா ஒரு பாட்டில்ல உள்ள வச்சிடலாம். உள்ள தண்ணிக்கு மேல வைங்க, ஆக்சிஜன் எடுத்துட்டு போற மாதிரி. ஸோ அப்படி வச்சு நீங்க க்ரூம் பண்ணலாம். ஸோ பேசிக்கா விடலாம். ஒரு பெரிய பேரட் ஃபிஷ் வேணா ஒரு உங்க ஃப்ளவரானோட உங்க சின்ன ஃப்ளவரான்னு வச்சுக்கோங்க, பெரிய பேரட் ஃபிஷ் விடலாம். ஸோ கொஞ்சம் பெரிய ஃப்ளவரானா இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதுக்கு ஏற்ற மாதிரி சைஸ்ல இருக்க ஒரு பேரட் ஃபிஷஸ் விடுங்க. நல்லாவே கலர் இம்ப்ரூவ் பண்ணும். அதுக்கப்புறம் அது ஃபிளேர் பண்றப்போ உங்க ஃப்ளவரானோட ஃபுல் பொட்டன்ஷியல் பார்க்கலாம். ஃபேடிங் டைம்ல இந்த பேரட் ஃபிஷ் யூஸ் பண்ணிக்கலாம், கலர் இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இதுதான் இந்த பேரட் ஃபிஷ்ஷஸ் யூஸ் பண்ணிருக்கு. ஸோ பேரட் ஃபிஷ் மட்டும்தான் என்னால பேரட் ஃபிஷ்லாம் வாங்க முடியாது, பேர கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா பிரச்சனையே இல்லை. நம்ம கண்டுபிடிச்சது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பார்ட்டிஷன் போட்டு ஒரு கோல்டு ஃபிஷ் விட்டுருங்க. அதை பார்த்து அந்த ஃபிஷஸ் அது கலரை என்ஹான்ஸ் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் கன்ஃபார்மா சொல்ல, நாங்க ட்ரை பண்ணிருக்கோம். ஸோ என்னோட ஐடியா தான் இது. ஸோ இது பேரட் ஃபிஷ்க்கு பதிலாக அதே ஒரு டோன்ல ஒரு ரெட் கலர் ஒரு கோல்டு ஃபிஷ் எடுத்து நீங்க அப்படியே உள்ள போட்டுறாதீங்க. கோல்டு ஃபிஷ் ரொம்பவே ஒரு சாஃப்டான வெரைட்டி. ஸோ ஈஸியாக ஃப்ளவரான் கடிச்சிரும். ஸோ அதனால ஒரு பார்ட்டிஷன் வச்சுட்டு நீங்க விடலாம். இல்லை நடுவில் ஒரு மிஷ் போட்டு அப்படி கூட நீங்க கோல்டு ஃபிஷஸ் யூஸ் பண்ணலாம். ஏன் கோல்டு ஃபிஷ் இல்லை, ஆம்பிலோஃபஸ் வெரைட்டிஸ் கூட நீங்க யூஸ் பண்ணலாம். ஆம்பிலோஃபஸ்னா ரெட் டெவில், மிடாஸ், அதுக்கப்புறம் எப்படி சொல்ல வீஜா குட்டாலிட்டஸ், இவங்கெல்லாம் ஆம்பிலோஃபஸ் வெரைட்டிஸ். ஸோ இவங்க எல்லாமே ரெட் டோன் இவங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ இவங்களை ஃப்ளவரான் கூட விடுறப்போ நல்லாவே ஹார்டியா இருப்பாங்க, டிஃபெண்ட் பண்ணிப்பாங்க. அவங்கள கடிக்க ஏதாவது ஃப்ளவரான் வந்துச்சுன்னா இவங்க டிஃபெண்ட் பண்ணிப்பாங்க. ஸோ இவங்களை வச்சு கூட நம்ம க்ரூம் பண்ணலாம். இது கம்பல்சரிலாம் கிடையாது. இதனால ஹம்ப்லாம் இன்க்ரீஸ் ஆக போறது கிடையாது. ஃபிஷ்ஷோட சைஸ் இன்க்ரீஸ் ஆக போறது கிடையாது. ஃபிஷ்ஷோட டிப்ரெஷனை குறைக்கும். அப்புறம் கலர் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ இதனால தான் பேரட் ஃபிஷஸ் யூஸ் பண்றாங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோல ஃப்ளவரானுக்கு ஏற்ற ஒரு டேங்க் மேட்ஸ் பத்தி பேசுவோம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோ. அதுக்கப்புறம் கைஸ், நம்ம சேனலுக்கு லைக் ரொம்பவே கம்மியா இருக்கு. ஸோ பாக்குறவங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம்.